Namaskar. Vanakkam. COVID virus is still looming large on our heads. We are still fighting it back. Every possible energy is being spent on this. All departments are working hard to contain the COVID virus, yet we are still struggling with it. The Puducherry administration, the ICMR, the Government of India support, all possible expertise at the moment and resources are being spent on this to contain it, and yet we are still grappling with it. To succeed, we need public support. It's a public which is getting affected. We must understand that. We lost such a valuable singing voice in Mr. Subramaniam. Such a valuable, precious voice. Only time will tell us what happened. But we cannot afford any negligence, particularly the elderly. It's very important. Even today, out of the six deaths reported, two were avoidable. Had they reported early when they had sign of fever, etc., we could have saved them. And four were elderly, who two were avoidable. Because we've been saying that anybody who has any comorbidity, don't step out of the house, stay home. But if anybody in the house has any such virus or bad cold, should immediately save their own elderly. These are avoidable deaths. Today we had six deaths in one day, but we've already crossed 500 deaths. We've touched 26,000 cases who got infected. So Puducherry, being a small place, is yet unnecessarily causing its own problems only because people don't understand their responsibility. You cannot get into congregations. You cannot get into festivals at the moment. You must maintain social distance. Go, but maintain social distance. Do gaz ki duri. Mask and do gaz ki duri. We must maintain it. Otherwise, we have already crossed 500 deaths. Even the positivity rate in Puducherry, 1 in 5 is infected. And this is a survey done by Jipmer in a serological survey. 1 in 5 is infected. And that 1 in 5 infected, if does not get treated, it infects another 1 is to 30, is it said. 1 with infection moving around, not getting treated, can connect with 30 people. So that means if you are infected, go immediately. You have a cough and cold or fever, go immediately to your nearest clinic and get yourself tested. What is the problem? Don't hide it. Because those two deaths which have happened today are those who went very late. Had they had fever, they could have sought help. This is the reason we have decided to impose a penalty of 1,000 rupees each on people violating isolation norms. If the doctors have told you, stay isolated, do not go out, remain in the zone, either home quarantine or in the containment, have these precautions that the doctors prescribe you, the do's and the don'ts. Anybody violating it, 1,000 rupees each on violating the isolation norms and 500 people violating quarantine norms. It is not for fine collection. It is to instill penalties for those people because one will spread to 30 people. Now, I want to also say, from COVID, we also are now running into the dengue season. With the monsoon setting in, we are running into and dengue and COVID are very deadly combination. You have COVID and you have dengue, you do not know which medicine to use because one does not believe in the other. So we are bound, if one runs into these dengue fever, we will have a rise in a death which could get linked with COVID. As it is, the papers are reporting that Puducherry tops the maximum numbers due to death cases in the country, which is very, very embarrassing. Friends, so let's have a action plan. Clean up your hair areas while the public works department, the municipality, the LAD, they all must do their job to clean up their areas. Please do not put garbage back into the drains which are getting cleaned. And keep your own garbage, etc., covered so that you don't multiply mosquitoes. And keep your areas sanitized. So sanitation will help you in COVID prevention. Sanitation will also help you in dengue prevention. And sanitation will help you keep healthy and save these fatalities and deaths, the cases of deaths in Puducherry. Thank you. Vanakkam. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர்களுடைய ஆங்கில உரையின் தமிழாக்கத்தை சுருக்கமாக சொல்கிறேன். நண்பர்களே, கொரோனாவுக்கு எதிரான நம்முடைய போராட்டம் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய புதுச்சேரி அரசாங்கத்தைச் சேர்ந்த சுகாதார ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஜிப்மர் மருத்துவமனைகள், அது மட்டுமல்ல ஐசிஎம்ஆர் போன்ற ஆராய்ச்சி நிறுவனங்கள், இவெல்லாம் இணைந்து இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய போராட்டம், கொரோனாவுக்கு எதிரான நம்முடைய போராட்டம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. எனவே தயவுசெய்து பொதுமக்களாகிய நீங்கள்
அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய நல்ல ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று மறுபடியும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் பார்க்கும் பொழுது நம்முடைய புதுச்சேரி மாநிலம் சின்ன சின்ன சிறிய மாநிலமாக இருந்தாலும் கூட இதுவரை 500 பேர் தங்களுடைய இன்னுயிர் இழந்திருக்கிறார்கள் கொரோனாவினாலே. 26,000 மேற்பட்ட மக்கள் கொரோனா நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடக்கிறது என்று பார்த்தால் ஒரு சிறிய உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைய தினம் 6 பேர் இறந்ததாக செய்தி வந்திருக்கிறது. அந்த 6 பேரிலே 2 பேர் உடனடியாக தங்களுக்கு கொரோனாவினாலே உடல் பாதிப்பு வந்த உடனே மருத்துவமனைக்கு வந்திருந்தால் அவர்களை காப்பாற்றியிருக்க முடியும். அவர்களுக்கு வேற எந்த வியாதியும் கிடையாது. ஒருவர் 22ஆம் தேதி வந்தால் 23ஆம் தேதி இறந்து விட்டார். ஒரே நாளில் இறந்து விட்டார். மற்றொரு அதே போல 2 நாள் இறந்து விட்டார். வேறு உபாதைகள் எதுவுமே இல்லை. தங்களுக்கு அந்த சிம்டம் வந்த உடனே வந்திருந்தார்கள் என்றால் அவர்களை காப்பாற்றிருக்கலாம். மற்ற 4 பேரும் அவர்களுக்கு ஏற்கனவே பல உடல் உபாதைகள் இருந்தது. சர்க்கரை வியாதி போன்ற வியாதிகள் இருந்தது. ஆனாலும் அவர்களும் கூட தங்களை காப்பாற்றிருக்க முடியும் வீடுகளிலே இருந்திருந்தால். ஆனால் வெளியே போகும் பொழுது மற்றவர்களோடு பழகும் பொழுது சமூக இடைவெளி இல்லாமல் இருக்கும் பொழுது முகக்கவசம் அணியாமல் இருக்கும் பொழுது கொரோனாவை பற்றி விடுகிறது. குறிப்பாக வயது சென்றவர்கள் தயவு செய்து வெளியே வர வேண்டாம். உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அப்படி செய்யும் பொழுதுதான் நாம் முதியவர்களை காப்பாற்ற முடியும். பாருங்கள், நாம் நேற்றைய தினத்திலே நம்முடைய விலை மதிக்க முடியாத ஒரு சிறந்த பாடகரை திரு SP பாலசுப்ரமணியம் அவர்கள் இழந்து விட்டோம். சிறந்த ஒரு பாடகர். நண்பர்களே, கொரோனாவை நாம் சாதாரணமாக இடைப்பட்டு விடக்கூடாது. அதற்கான அத்தனை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாம் எடுக்க வேண்டும். இதை தடுப்பதற்காகத்தான் அரசாங்கத்திலே சில நேரங்களிலே அபராதம் விதிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. பூச்சேரி அரசாங்கம் இப்பொழுது அபராத தொகையை அறிவித்திருக்கிறார்கள். கொரோனாவினாலே பாசிட்டிவாக கொரோனா இருக்கிறது என்று உறுதி செய்யப்பட்டு வீடுகளிலே இருங்கள் அல்லது மருத்துவமனையில் இருங்கள் என்று சொல்லி அறிவுறுத்தப்பட்டவர்கள் அந்த அறிவுறுத்தலை மீறி வெளியே வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு 1,000 ரூபாய் அபராதத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். அதுபோல கட்டுப்பாட்டு மையங்களிலிருந்து வெளியே வந்தால் அவர்களுக்கு 500 ரூபாய் அபராதம் என்ற ஒரு நியதியும் நியமித்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து அபராதத்தை வாங்கி அரசாங்கத்தை நடத்துவதற்காக அல்ல. மக்கள் அப்படியாவது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பார்களா என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த அபராதத்தை அரசாங்கம் நிர்ணயித்திருக்கிறது. நண்பர்களே, நம்முடைய மாநிலத்திலே இப்பொழுது கோவிட் மாத்திரமல்ல சிக்கன்குனியா மற்றும் டெங்கு என்ற போன்ற நோய்களும் கூட தலை தூக்கி இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை சீக்கிரத்தில் வர இருக்கிறது. அந்த வடகிழக்கு பருவமழையினாலே மழை நீர் தேங்கி இருக்கும் பொழுது வீடுகளிலேயோ தெருக்களிலேயோ மற்ற இடங்களிலேயோ தேங்கி இருக்கும் பொழுது அதிலே கொசு உற்பத்தி ஆகிறது. அதன் மூலமாக டெங்கு சிக்கன்குனியா பரவுகிறது. ஆகவே நாம் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கத்தை சார்ந்த அத்தனை துறைகளும், பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, சுகாதாரத்துறை ஆகிய அத்தனை துறைகளும் சுறுசுறுப்பாக இயங்கி அந்த நீர் சேராமல் நல்ல நீர் எங்கேயும் தங்கிவிடாமல் தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் பொதுமக்களாகிய நீங்களும் கூட அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். உங்கள் வீட்டில் பின்புறமோ முன்புறமோ இருக்கக்கூடிய குப்பைகளை நீங்கள் மூடி அவற்றை சரிப்படுத்துங்கள். நீர் சேராமல் தண்ணீர் வீணாக தங்காமல் தேங்காமல் இருப்பதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்கள் எடுங்கள். அப்படி செய்யும் பொழுதுதான் நாம் இந்த நோய்கள் எல்லாம் வராமல் நாம் தடுக்க முடியும். நண்பர்களே, நம்முடைய ஜிப்மர் மருத்துவமனை சமீபத்திலே ஒரு சீரோ சர்வே என்ற சர்வே எடுத்திருக்கிறார்கள். அதில் பார்க்கும் பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய 20% மக்களுக்கு ஏற்கனவே கொரோனாவினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது 5 பேருக்கு ஒரு நபர் ஏற்கனவே கொரோனாவினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள நிறைய பேருக்கு அது சரியா தெரியல. ஆனால் அவர் பாதிக்கப்பட்ட மக்கள் கட்டுப்பாடு இல்லாமல் வெளியே போகும் பொழுது ஒரே ஒரு நபர் 30 பேருக்கு அந்த நோயை கொடுக்க முடியும் என்ற அதிர்ச்சிகரமான செய்தி இருக்கிறது. எனவே தயவு செய்து நீங்கள் அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். உங்களுடைய நலனை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திலே குறிப்பாக முதியவர்களை பாதுகாப்பது நம்முடைய கடமை. அவ்வாறு செய்வோம் என்றால் சீக்கிரத்திலே இந்த கொரோனாவிலிருந்து ஒரு விடுதலையை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். வடகிழக்கு பருவமழை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.